ஹாய் வணக்கம். ஆக்சுவலாக அலர்ஜிக் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தொடர்ச்சியாக இருமல் இருந்துகிட்டே இருக்கும், என்ன பண்ணாலும் சரியாக போகாது அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணலான்னா, ஆடாத்தோட இலைகள் இருக்கு இல்லையா, அதை பறித்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு 100 ml 200 ml தண்ணி ஒரு 10 இலை போட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டு வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த இருமல் நல்லா குறையிறத பார்க்க முடியும். என்ன ரீசன்னா, லெவாசிசன் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டு இருக்குது, அது லங்ஸில் இருக்கிற அந்த செல்ஸில் ஆக்ட் பண்ணி அதை விரிவடைய செய்யும். ஸோ ஏதாவது அடைப்பு, இந்த சளியால் இல்லை மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சீக்கிரமாக சரி பண்ணும். ஸோ அதை யூஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.